போட்டின்னு ஒன்று இருக்கும். அந்த போட்டி ஒரு கட்டத்துல வேட்டையா மாறும். சிலர் மான் மாதிரி துள்ளி குதிப்பாங்க, சிலர் புலி மாதிரி பதுங்கி பாய நடப்பாங்க, சிலர் பாம்பு மாதிரி சீர பார்ப்பாங்க, சிலர் காத்திருப்பாங்க, கழுகு மாதிரி யானை மாதிரி மிரள வைப்பாங்க, முதல மாதிரி முழுங்க பார்ப்பாங்க, சிலர் நரி மாதிரி திட்டம் திட்டுவாங்க, முயல் மாதிரி மாயமாவாங்க. ஆனா சிலர் ஆளணும்னு நினைப்பாங்க, சிங்கம் மாதிரி. காடுன்னு ஒண்ணு இருந்தா ராஜான்னு ஒருத்தர் தானே இருக்க முடியும். ஆனா இந்த வீட்டுல கடைசியா மிஞ்சி இருக்க போறது யாருங்கிறத முடிவு பண்றது அவங்க இல்ல,